மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் கனத்த மழை பெய்து வருவதால் கோவை குற்றாலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. நீர்வரத்து குறைந்த பின்னரே கோவை குற்றாலம் திறக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்மேற்கு பருவமழை கடந்த ஜூலை மாதம் முதல் வாரத்தில் துவங்க வேண்டிய நிலையில் கேரளாவிலேயே கடந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதிதான் துவங்கியது. அப்போது ஓரிரு நாள் மட்டுமே கோவையிலும் கோவையை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்தது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் பில்லூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அதனால் நொய்யலாற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள சித்திரை சாவடி தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிறது. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள கோவை குற்றாலம் அருவியில் நீர் ஆர்ப்பெடுத்து ஓடுகிறது. அதேபோல் பில்லூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 16,000 கன அடியாக உள்ளதால் 10,000 கன அடி நீர் அணையிலிருந்து வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றங்கரையோரம் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணி வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2 ஆண்டுகளாக கோவை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையில்லாமல் இருந்த நிலையில் நேற்று இரவு முதல் கோவை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் பலத்த மழை பெய்து வருவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம், தீயணைப்புத்துறை மற்றும் பேரிடர் மீட்புக் குழு ஆகியவை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது.